வெல்கம் டு குட்டி ஸ்டாண்ட். நம்ம இன்னைக்கு வீட்டு விலங்குகள் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். டாக், நாய், கேட், பூனை, கோட், ஆடு, sheep, செம்பரி ஆடு, cow, மாடு, buffalo, எருமை, horse, குதிரை, donkey, கழுதை, camel, ஒட்டகம், pig, பன்றி, duck, வாத்து, cock, சேவல், turkey, வான்கோழி, parrot, கிளி, dove, புறா, rat, எலி, rabbit, முயல், squirrel, அணில், fish, மீன், bee. தேனி. Bye friends, thank you for watching.